ஜெர்மனியில் எரிவாயு விலைகள் மீண்டும் உயர்ந்து வருகின்றன. மத்திய கிழக்கில் நிலவி வரும் போர் பதற்றமே இந்த விலையேற்றத்திற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. தற்போது வழங்குநர்கள் நீண்டகால ஒப்பந்தங்களை பயன்படுத்துவதால் இன்னும் பல குடும்பங்களுக்கான எரிவாயு கட்டணங்கள் உயரவில்லை. ஆனால் இந்த விலையேற்றம் தொடர்ந்தால் வாடிக்கையாளர்கள் எதிர்வரும் காலங்களில் அதிக விலையை செலுத்த நேரிடும். இந்நிலையில் மக்கள் தங்களது எரிவாயு வழங்குநர்கள் உடனான ஒப்பந்தத்தை கவனமாக சரிபார்க்குமாறு நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். உங்களிடம் விலை உத்தரவாதம் இருந்தால் தற்போதைக்கு நீங்கள் அதிக விலைகளை செலுத்த தேவையில்லை. இல்லையெனில் நீங்கள் ஏனைய வழங்குநர்களை ஒப்பிட்டு பார்ப்பது நல்லது. எரிவாயு வழங்குநர்களை மாற்றுவது பொதுவாக எளிதானது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். புதிய நிறுவனம் பெரும்பாலும் உங்கள் பழைய ஒப்பந்தத்தை ரத்து செய்துவிடும். மேலும் விநியோகத்திலும் எந்த தடையும் இருக்காது. இருப்பினும் மக்கள் சலுகைகளை கவனமாக ஒப்பிட்டு மிகவும் விலை குறைவாக தோன்றும் ஒப்பந்தங்களை தவிர்க்க வேண்டும் என்று நிபுணர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.